Good morning students, class 10 mathematics. Now we are going to learn about chapter 2 pair of linear equations in two variables. Now, example 5. Example 5 is graphically find whether the following pair of equations has no solution, unique solution or infinitely many solution. Okay, wow. Given two equations kuduthukanga. 5x minus 8y plus 1 equal to 0. 3x minus 24 by 5 y plus 3 by 5 equal to 0. Okay, wow. So the grand equation, the given equation la enna find panna solirukanga graphically whether enna check pananuna has no solution unique solution or infinitely many solution check panna solirukanga. Okay, wow. Listen, solution. Penna panna da first equation 5x minus 8y plus 1 is equal to 0. That equation 1 and 3x minus 24 by 5 into y plus 3 by 5 equal to 0. Equation 2 consider. Okay, well. Multiplying in equation 2. Multiply equation 2 multiply by 5 by 3. 5 by 3 equation 2 multiply. So, this is the solve. 5 by 3 into okay, wow, equation 2. Po over term kula multiply panna. So, 5 by 3 into 3x minus 5 by 3 into 24 by 5 into y plus 5 by 3 into 3 by 5. Okay, well, the 5 by 3 in the equation over term multiply panna. So, next paranga. 1, 3 is 3. Multiply lernudhu na enna pannirla. Divide lernudhu na cancel pannikla. So, 1, 3 is 3. 1, 3 is 3. So, remaining term enna irukku? 5 into x. So, 5x. Minus. Ikke parunga 1, 5 is 5. 1, 5 is 5. Cancel ayiru. So, next paru 1, 3 is 3. 8, 3 is 24. Okay, va? So, remaining term enna irukku? 8 into y. So, minus 8y. Next parunga 5 by 3 into 3 by 5. 1, 3 is 3, 1, 3 is 3, 1, 5 is 5, 1, 5 is 5. Remaining n arukko, 1 mattu n arukko. So, plus 1 equal to 0. Ippu paarunga, 5x, namak kadachirka simplify panna, kadachirka answer is 5x minus 8y plus 1 equal to 0 n kadachirka. Listen, compare. Idu eppadi irukku, but save as the equation 1. This equation eppadi irukku, equation 1 mariyadhan irukku. Appo rendu equation me enadhe same da. Appo nama rendu equation ikkume, solution form anana ore same solution da kadaikku apdi same solution kadachiduna adha nama enna solluvom adha nama graphically represent panna solirukanga nama graphically represent pannumbodhu rendume ore coincide ore line mattum da irukum okay va appa coincide na adha enna whether check pandrappo adha enna vandirukku infinitely many solution a irundirukum okay va but this is the same as equation 1. Okay, well, second equation is the same as first equation. So, hence the lines represented by equation 1 and equation 2 are another coincident. For the same line. Therefore, the equation 1 and 2 have infinitely many solutions. Okay, well, if only first equation given, first equation and the second equation, and the equation could have done. They have coincident. Infinitely many solution equation every find out. First equation is second equation is first compare panni parunga eppadi nalla the first equation oda second equation multiples a varum okay va nama inda sum la eppadi verify pannona is divide first mele ulladhu ellame enava irukku 3 oda multiples a da irundhuchu okay va so adala 3 ala enna pannom divide pannom okay next enna pannanum 5 ala multiply pannona first equation kedachiruchu so adhe maadhiri da unak exercise sum layum enna pannukku adanal da nama enna pannona 5 by 3 ala multiply pannom. Okay, va. Ipo, ivanoda example sum la eppadi irukuna first equation ay second equation ay compare panni parunga. Moonume enna pannanum plus la irukra moonu na termume enava irukano inda keela ulla equation oda multiples a da irukum. Nee divide panni eludhunaena enava vandru first equation kadachum. Okay, va. Adhe madhiri oru example irukku verify panni eludhikonga. Adhe mari inda equation ku idu infinitely many solution solitaanga. Coincide. Appa rendukume nee enna panna podu ore oru equation ku matum solution kandupidichu and line drop panna podu second equation ku me neenga solution kandupidinga adhe same da kadaikum idha enna panna indha graph veetla vechi try panni idhukku kile nee kandipa graph potukonu.
ஓகேவா இந்த சம் எல்லாம் எழுதிட்டு இதுக்கு கீழே இதே மாதிரி சொல்யூஷன் கண்டுபிடிச்சு கிராஃப் வீட்டில் வச்சு நீயே ட்ரை பண்ணி போட்டுருந்த ஓகேவா நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள் சிக்ஸ் எக்ஸாம்பிள் சிக்ஸ் ஸ்டாம்பா வென்ட் டு USA டு பர்ச்சேஸ் சம் பேண்ட் அண்ட் ஸ்கர்ட் வென் ஹேர் ஃப்ரெண்ட்ஸ் ஆஸ்க்ட் ஹேர் ஹவு மெனி ஆஃப் ஈச் சி ஹேட் பாட் சி ஆன்சர் ஓகேவா நெக்ஸ்ட் த நம்பர் ஆஃப் ஸ்கர்ட்ஸ் இஸ் டூ லெஸ் தேன் Twice the number of pant purchased. Also, the number of skirts is four times less than four times the number of pants purchased. Help your friends to find how many pant and skirts Champa bought. Okay, va. In a silly game, up here. Champa went to a sale, purchased some pant and skirt. ஓகேவா அவங்க என்ன பண்ணிருக்காங்க சேல்ஸ் பண்றதுக்காக பர்ச்சேஸ் பண்ண போறாங்க பேண்ட் அண்ட் ஓகேவா நெக்ஸ்ட் பாருங்க வென் ஹர் ஃப்ரெண்ட்ஸ் ஆஸ்க்ட் ஹர் ஓகே அவங்க ஃப்ரெண்ட் என்ன பண்றாங்க ஹவு மணி ஆஸ்க் பண்றாங்க ஹவு மணி ஆஃப் ஈச் ஹர் எவ்வளவு பாட் பண்ணேன்னு கேட்டிருக்காங்க அப்ப அதோட கண்டிஷன் என்ன கொடுத்திருக்காங்க பாரு த நம்பர் ஆஃப் ஸ்கர்ட்ஸ் என்ன கண்டிஷன் இது கொடுத்திருக்காங்க இப்போ லிசன் ஃபர்ஸ்ட் டு ஃபைண்ட் ஹவு மணி பேண்ட் அண்ட் ஸ்கர்ட் ஓகேவா ஹவு மணி என்னது பேண்ட் அண்ட் ஸ்கர்ட் எவ்வளவு என்ன பண்ணிருக்காங்க வாங்கிருக்காங்கன்னு சொல்லி நம்ம என்ன பண்ணணும் ஃபைண்ட் அவுட் பண்ணணும் இப்போ லிசன் ஃபர்ஸ்ட் என்ன எடுத்துக்கலாம்னா த நம்பர் ஆஃப் பேண்ட் எக்ஸ் எடுத்துக்கோங்க த நம்பர் ஆஃப் ஸ்கர்ட்ஸ் என்ன எடுத்துக்கலாம் ஒய்னு எடுத்துக்கலாம் ஓகேவா ஃபர்ஸ்ட் ஹவு மணி பேண்ட் அண்ட் ஸ்கர்ட்ஸ் தானே கொடுத்துருக்கோங்க சோ பேண்ட்ஸ் நம்ம என்ன எடுத்துக்கிறோம் எக்ஸ் செகண்ட் எடுக்கிற ஸ்கர்ட்ஸ் என்ன எடுத்துக்கிறோம் ஒய் ஓகேவா இப்போ கண்டிஷன் படி அப்ப இதுக்கு ஈக்குவேஷன் ஃபார்ம் பண்ணி இதை சால்வ் பண்ணணும் ஃபர்ஸ்ட் பாரு ஃபர்ஸ்ட் கண்டிஷன் த நம்பர் ஆஃப் ஸ்கர்ட்ஸ் இஸ் ஓகேவா சோ இந்த நம்பர் ஆஃப் ஸ்கர்ட்ஸ் இஸ்னே சொல்லிட்டாங்க சோ ஸ்கர்ட்ஸ் இஸ் என்ன சொல்லிருக்கோ ஒய் சோ ஒய் ஈக்குவல் டு இஸ் கண்டிஷன் என்ன இருக்கு பாரு டூ லெஸ் தென் அப்ப டூ லெஸ் தென் அப்ப என்ன வரும் மைனஸ் டூ லெஸ் தென் எனது மைனஸ் தான் சோ மைனஸ் டூ இருக்கும் அப்போ அடுத்த கண்டிஷன் அடுத்து பாரு கண்டினியூஸாவே ட்வைஸ் த நம்பர் ஆஃப் பேண்ட் ஓகேவா ட்வைஸ் த நம்பர் ஆஃப் பேண்ட் சோ ட்வைஸ் த நம்பர் ஆஃப் பேண்ட் எனது பேண்ட் இஸ் எனது எக்ஸ் சோ ட்வைஸ் த நம்பர் ஆஃப் பேண்ட் இஸ் டூ எக்ஸ் So, 2x minus 2. That's the first condition. Then, first equation is y equal to 2x minus 2. Second condition, the number of skirts. Is. Skirts is. Y equal to the. Okay, is equal to 4 less than. You can say 4 less than. So, minus 4. Then, 4 times the number of. So, 4x minus 4. ஓகேவா சோ செகண்ட் ஈக்குவேஷன் y equal to 4x minus 4 ஓகேவா இப்போ இத சால்வ் பண்ணலாம் சோ அக்கார்டிங் டு தி गिवन கண்டிஷன் ஓகேவா கொடுத்திருக்க கண்டிஷன் படி y equal to 2x minus 2 and y equal to 4x minus 4 ஓகேவா இது ரெண்டு ஈக்குவேஷன் இது ஈக்குவேஷன் 1 ஈக்குவேஷன் 2 னு வெச்சுக்கலாம் இந்த ஈக்குவேஷன் 1 எடுத்துட்டு புட்டிங் x equal to 0 இதுக்கு பதிலா ஈக்குவேஷன் 1 க்கு பதிலா என்ன பண்றோம் ஃபர்ஸ்ட் x equal to 0 சப்ஸ்டிட்யூட் பண்றோம் ஓகேவா சோ y equal to 2x minus 2 இது என்னது ஈக்குவேஷன் 1 y equal to x க்கு பதிலா என்ன சப்ஸ்டிட்யூட் பண்றோம் 0 சோ 2 into 0 minus 2 2 into 0 0 சோ 0 minus 2 minus 2 ஓகேவா சோ ஃபர்ஸ்ட் சொல்யூஷன் இஸ் என்ன கிடைச்சிருக்கு 0, minus 2 நெக்ஸ்ட் செகண்ட் சொல்யூஷன் பாருங்க புட்டிங் x equal to 1 ஓகேவா இப்போ x க்கு பதிலா என்ன சப்ஸ்டிட் பண்றோம் 1 னு சோ ஈக்குவேஷன் 1 ல பாரு y equal to 2 into x க்கு பதிலா என்ன சப்ஸ்டிட் பண்றோம் 1 சோ 2 into 1 minus 2 2 ones are என்னது 2 சோ 2 minus 2 equal 2 minus 2 is என்னது 0 சோ செகண்ட் சொல்யூஷன் இஸ் என்னது x க்கு பதிலா என்ன போட்டோம் 1 and y க்கு பதிலா என்ன ஆன்சர் 0 கிடைச்சிருக்கு நெக்ஸ்ட் தேர்ட் சொல்யூஷன் புட்டிங் x equal to 2 ஓகேவா x க்கு பதிலா என்ன சப்ஸ்டிட் பண்றோம் 2 சோ y equal to 2 into 2 minus 2 2 2s are என்னது 4 சோ 4 minus 2 4 minus 2 is என்னது 2 சோ தேர்ட் சொல்யூஷன் இஸ் x என்னது 2 y ஓட ஆன்சர் இஸ் என்ன கிடைச்சிருக்கு 2 சோ 2, 2 ஓகேவா சோ 3 சொல்யூஷன் ஃபைண்ட் அவுட் பண்ணியாச்சு இதோட ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் நெக்ஸ்ட் இப்போ என்ன பண்ணலாம் செகண்ட் ஈக்குவேஷன் எடுத்து பண்ணலாம் ஓகேவா இந்த ஈக்குவேஷன் 2 2 எடுத்துக்கலாம் ஈக்குவேஷன் 2 இஸ் என்னது 4x minus 4 எடுத்துட்டு சப்ஸ்டிட் பண்ணலாம் ஃபர்ஸ்ட் என்ன எடுத்துக்கிறோம் புட்டிங் x ஈக்குவல் டு என்ன எடுத்துக்கலாம் 0 னு எடுத்துக்கலாம் 0 னு எடுத்து இத சப்ஸ்டிட் பண்ணலாம்
So y equal to 4 into x. So 4 into is 0. 4 into 0 minus 4. So 4 into 0 is 0. So 0 minus 4. 0 minus 4 is we get minus 4. Okay. Wow. So first solution is 0 comma minus 4. Next the second solution. Butting. Enna pandrom x equal to 1 in eduthu substitute pandrom. Okay. Wow. So x ku badala enna substitute pannunga 1. So y equal to 4 into 1 minus 4. 4 ones are 4. So 4 minus 4. 4 minus 4 na enna kedaikku we get 0. Okay. Wow. So second solution is 1 comma 0. Okay. Wow. So next to the third solution, putting x equal to n is 2 and put it. So x equal to n is 2. 1 and 0 put 1. If next n put 2. So y equal to 4 into x equal to n is 2. So 4 into 2 minus 4. 4 2s are 8. So 8 minus 4. 8 minus 4 is 4. So y equal to n is 4. Okay, wow. So third solution is 2, 4. Okay, wow. Now, day blind. Day blind is easy to draw a graph. Okay, wow. So now, graph draw. Now, day blind. Equation 1 padi x, y. Okay, wow. Y equal to n. 2x minus 2. Okay, wow. So first solution. First equation. Na, first solution 0 substitute. Chide, minus 2. Amari 1 na, yx equal to 1. Y equal to we get. Namak enna kada chide, 0. By x equal to 2 substitute panona, y order solution in the chair 2. Okay, wow. 3 solution kind of church. But in equation 2, equation 2 way, they are double connectivity. X, y equal to 4x minus 4. So x equal to 0. So y equal to minus 4. And x equal to 1 substitute panona, y equal to answer another 0. The x equal to 2, y equal to 4. Okay, wow. So, 3 solution kandupidichachu. 3 solution kandupidichu stop panikalam. Okay, va. Namakku indha equation la direct away y equal to irundhanaala appadi apply panni senjitom. Simplify panna vendam. Okay, va. Ippo ipo enna pannalam graph draw pannalam. First solution paarenga 0, minus 2. Okay, va. First solution enna irukku x undu 0, y equal to enadhu minus 2. So, x is enadhu 0. Appo 0 point inga thana. And y vandha enna irukku minus 2. So, minus 2 ku neera paakom. Okay, va. So, penade 0, minus 2 na penade y-axis point la da. So, idha enadhu 0, minus 2. Second solution paranga 1, y vandhu enadhu 0. So, 1, 0. X vandhu enadhu 1. So, x-axis la paakro. X vandhu enadhu 1. And y vandhu enadhu 0. 0 also enadhu rendukume idha 0. So, pa x-axis la da podu. So, 1, enadhu 0. Third solution paranga 2, 2. Okay, wow. So x axis, x point another 2. So 2 point. Okay, wow. X axis la pakkrom 2. Adukku neera enadhu y point also enadhu 2 da. So idukku neera enadhu 2. Okay, wow. Appo indha point la enadhu 2, 2. Okay, wow. Appo enna pannidre indha 3 point la enna pannala join panikala. Idhu first equation ku. Ippo second equation ku paakala. So second equation oda solution substitute pannalama. Now, x is 0 and y is minus 4. Okay, wa, second equation. So, 0, minus 4. So, x point is 0. So, 0 is 0. Next, y point is minus 4. We have minus 4. So, that is minus 4. So, minus 4. So, 0, minus 4. This is the first point. Second point parenge, x is 1, y is 0. So, x point on the end of 1. Y point also on the 0. So, random meet point is the same. They point the 1, 0. Next, third solution 2, 4. So, x point is on the 2. Y point is on the 4. So, x point is near the plus 4. Da. So, x point is near the point is 4. Near that. Okay, va? So, x upon the 2, 4. Okay, va? Third point is under the third point drop on it. If in the moon point in a panin, join manin. Join mana kapro, the rend equation may end the point la meet pana there. 1, 0. Upper end may either intersect after there. 1, 0.
1, 0 So, pant equal to 1, skirt equal to the another 0. அப்ப pant தான் purchase பண்ணிருக்காங்க 0 இருக்கறனால skirt purchase பண்ணல ஓகேவா So, the two lines intersect at the point. இதுல intersect ஆனது 1, 0. So, x equal to another 1, y point is another 0. நம்ம given என்ன take எடுத்துக்கிட்டோம் number of pant is another x. So, see purchased is another 1. And number of skirt is another y. So did not purchased. So the number of pants she purchased is another 1. And she did not buy any another skirt. Okay, wow. Next exercise 3.2. 3.2 la first sum from the pair of linear equations in the following problems and find their solutions graphically. Okay, wow. So first sum enna pannunga. இவன் கண்டிஷன் கொடுத்துருக்காங்க அந்த கண்டிஷன் படி என்ன பண்ணுங்க ஈக்குவேஷன் ஃபார்ம் பண்ணி கிராஃப் டிரா பண்ணணும் ஓகேவா எக்ஸாம்பிள் 6 படி நெக்ஸ்ட் பாரு எக்ஸசைஸ் 3.2 ல செகண்ட் சம் செகண்ட் சம் ஆன் கம்பேரிங் தி ரேஷியோ a1/a2, b1/b2 அண்ட் c1/c2 ஃபைண்ட் whether the lines representing the following pair of linear equations intersect at a point இல்லனா ஆர் parallel ஆர் கோஇன்சிடென்ட் ஓகேவா ஆன் கம்பேரிங் தி ரேஷியோ கம்பேர் பண்ண சொல்லிருக்காங்க அப்படின்னா a1/a2 b1/b2 அண்ட் c1/c2 கம்பேர் பண்ணிட்டு கிவன் பேர் ஆஃப் ஈக்குவேஷனு அதை என்ன செய்ய சொல்லியிருக்காங்கன்னா லீனியர் ஈக்குவேஷன் இஸ் இன்டர்செக்ட் அட் எ பாயிண்டா இல்ல பேரலல் லைனா இல்ல கோஇன்சிடென்ட்டா இந்த மூணுல எது வெரிஃபை பண்ண சொல்லியிருக்காங்க ஓகேவா ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் என்ன சொல்லியிருக்காங்க பாரு அதுல ஃபர்ஸ்ட் ஓகேவா சோ அந்த செகண்ட்ல ஃபர்ஸ்ட் சம் மட்டும் பண்றேன் மீதி ரிமைனிங் ஹோம் ஒர்க் வச்சுக்கலாம் ஃபர்ஸ்ட் சம் பாருங்க 5x-4y+8=0 அண்ட் செகண்ட் ஈக்குவேஷன் இஸ் 7x+6y-9=0 ஓகேவா சோ தி गिवन ரெண்டு பேர் ஆஃப் ஈக்குவேஷன் கொடுத்திருக்காங்க இப்போ எப்பவும் அது எப்படி எடுத்துக்கணும் பேர் ஆஃப் லீனியர் ஈக்குவேஷன் a1 b1 c1 இது a2 b2 c2 செகண்ட் ஈக்குவேஷன் இப்போ a1/a2 கம்பேர் பண்ண சொல்லிருக்காங்க a1 இஸ் என்னது 5 a2 is another 7 so 5/7 next parunga b1/b2 so b1 is another -4 b2 is +6 okay va and c1/c2 okay va c1 is another 8 and c2 is another -9 so a1/a2 equal to 5/7 b1/b2 equal to -4/6 c1/c2 equal to 8/9 ஓகேவா இப்போ மூணு ரேஷியோவை கம்பேர் பண்ணி பாருங்க இது 5/7 இங்க என்ன இருக்கு 4-4/6 சால்வ் பண்ணாலுமே 2/3 தான் வரும் அதே மாதிரி அங்க 8/9 கேன்சல் பண்ண முடியாது இப்போ மூணு இதுமே என்னவா இருக்கு வேறையே தானே இருக்கு அப்ப மூணுமே என்னவா தான் இருக்கும் நாட் ஈக்குவலா தான் இருக்கும் சோ அப்ப a1/a2 இஸ் நாட் ஈக்குவல் டு எனது b1/b2 a1/a2 இஸ் நாட் ஈக்குவல் டு இது ரெண்டுமே ஃபர்ஸ்ட் உள்ள ரெண்டுமே நாட் ஈக்குவல் வந்துட்டால நம்ம அதை என்னன்னு சொல்லலாம் இன்டர்செக்ட் அட்டிய பாயிண்ட் தான் ஓகேவா அது இன்டர்செக்டிங் லைனா தான் இருக்கும் சோ a1/a2 இஸ் நாட் ஈக்குவல் டு b1/b2 னா இந்த गिवन பேர் ஆஃப் ஈக்குவேஷன் இஸ் என்னது இன்டர்செக்ட் அட்டிய பாயிண்ட் ஓகேவா சோ இதே மாதிரி இருக்கிற ரிமைனிங் சம்ஸ் நம்ம என்ன பண்ணனும் இதே மாதிரி தான் ரேஷியோக்கு கம்பேர் பண்ணி அது பேரலலா இல்ல கோஇன்சிடென்ட்டா நீ செக் பண்ணி எழுதணும் சேம் இதே மெத்தட் தான் தேர்ட் சமுக்கும் தேர்ட் சமுக்கு என்னது அந்த இதே மாதிரி गिवन பேர் ஆஃப் கம்பேரிங் ரேஷியோ கொடுத்துட்டு கன்சிஸ்டன்டா இன்கன்சிஸ்டன்டா கேட்டுக்காங்க நான் ஆல்ரெடி நான் எழுதி போட்டிருக்கேன் கன்சிஸ்டன்ட்னா எப்படி இருக்கும் a1/a2 நாட் ஈக்குவல் டு b1/b2 இந்த மாதிரி எழுதியிருக்கேன் ஃபார்முலா அதை யூஸ் பண்ணி அதை கன்சிஸ்டன்டா இன்கன்சிஸ்டன்டா எழுதிக்கோங்க ஓகேவா நெக்ஸ்ட் ஃபோர்த் சம் வந்து தி லீனியர் ஈக்குவேஷன்ஸ் ஆர் கன்சிஸ்டன்ட் ஆர் இன்கன்சிஸ்டன்ட் இஃப் கன்சிஸ்டன்ட் அந்த ஃபோர்த் சம் என்ன பண்ணணும்னா கிவன் கொடுத்திருக்க ஈக்குவேஷனை கன்சிஸ்டன்டா இன்கன்சிஸ்டன்டானு வெரிஃபை பண்ணிட்டு கன்சிஸ்டண்டா இருந்தா மட்டும் அதுக்கு கிராஃப் டிரா பண்ணணும் இன்கன்சிஸ்டண்டா இருந்தா நம்ம கிராஃப் வரைய வேண்டாம் அப்ப கொடுத்துருக்க ஈக்குவேஷனை கம்பேர் பண்ணிட்டு கன்சிஸ்டண்டா இருந்துச்சுன்னா நீ அதுக்கு கிராஃப் டிரா பண்ணணும்
ஓகேவா ஃபிஃப்த் சம் ஈக்குவேஷன் ஃபார்ம் பண்ணி கிராஃப் டிரா பண்ணிக்கோங்க அண்ட் சிக்ஸ்த் சம் கொடுத்துருக்க கிவன் ஈக்குவேஷன் ஒரு ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க செகண்ட் ஈக்குவேஷன் நீ அதான் ஃபார்ம் பண்ணணும் அதில் ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் இன்டர்செக்டிங் லைன் கொடுத்துருக்காங்க ஓகேவா ஸோ இன்டர்செக்டிங் லைன்னாலே ஃபர்ஸ்ட் ரெண்டு மட்டும் என்னவா இருக்கும் நாட் ஈக்குவலாக இருக்கும் நீ என்ன நம்பர் போட்டுனாலும் என்ன பண்ணிக்கலாம் இதே மாதிரி அடுத்த ஈக்குவேஷன் மட்டும் நீ ஃபார்ம் பண்ணா போகுது ஓகேவா செவன்த் சம் எக்ஸசைஸ் 3.2 செவன்த் சம் செவன்த் சம் இஸ் டிரா த கிராஃப்ஸ் ஆஃப் த ஈக்குவேஷன்ஸ் எக்ஸ் மைனஸ் ஒய் பிளஸ் ஒன் எக்ஸ் மைனஸ் ஒய் பிளஸ் ஒன் ஈக்குவல் டு ஜீரோ and 3x plus 2y minus 12 equal to 0. Determine the coordinates of the vertices of the triangle formed by these lines and the x-axis and the shared the triangular region. Okay, va? இதுவரைக்கு இது very important sum. Okay, va? So, listen carefully. இதுவரைக்கு நாம் என்ன பண்ணிப்போனா, draw the graph. Graph எப்படி draw பண்ணும் அது consistent, inconsistent, intersecting, அந்த மரிதா பாத்தும். இப்போ, இதுல என்ன சொல்லிருக்காங்க இந்த கிவன் ஈக்குவேஷனுக்கு கிராஃப் டிரா பண்ணிட்டு டிரா பண்ணதுக்கு அப்புறம் டிட்டர்மைன் த கோஆர்டினேட்ஸ் ஆஃப் த வெர்டிசஸ் அதோட வெர்டிசஸ் கிடைச்சிருக்க கிவன் சொல்யூஷன் மூணையோ அதுல ஆஃப் த ட்ரையாங்கிள் ஃபார்ம்டு பை திஸ் லைன்ஸ் ஓகேவா ஒரு ட்ரையாங்கிள் ஃபார்ம்ல வரும் அதை என்ன பண்ணணும்னா அதுல என்ன எக்ஸ் ஆக்சிஸ் ஓகேவா எக்ஸ் ஆக்சிஸ்ல வர்ற ட்ரையாங்கிள் ஃபார்மை மட்டும் ஷேர்டு த ட்ரையாங்குலர் ரீஜியன் பண்ண சொல்லியிருக்காங்க ஓகேவா எக்ஸ் ஆக்சிஸ் பாயிண்ட்ல வர்றதை மட்டும் என்ன பண்ணணும் ஜாயின் பண்ணி அந்த ட்ரையாங்குலர் ரீஜியன் ஓகேவா ஸோ இப்போ சொல்யூஷன் சொல்யூஷன் ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் இஸ் எக்ஸ் மைனஸ் ஒய் பிளஸ் எக்ஸ் மைனஸ் ஒய் பிளஸ் ஒன் ஈக்குவல் டு ஜீரோ இதை ஈக்குவேஷன் ஒன் எடுத்துக்கலாம் த்ரீ எக்ஸ் பிளஸ் டூ ஒய் மைனஸ் டுவெல் ஈக்குவல் டு ஜீரோவை ஈக்குவேஷன் டூன்னு எடுத்துக்கலாம் ஓகேவா இப்போ ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் எடுத்துட்டு இதுக்கு சொல்யூஷன் கண்டுபிடிக்கலாம் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்க இதை சொல்யூஷன் கண்டுபிடிச்சு டயக்ராம் டிரா பண்ணுறப்போ உனக்கே ஒரு ஐடியா கிடைச்சிடும் இப்போ ஈக்குவேஷன் ஒன் எடுத்துட்டு ஓகேவா இப்போ இதுக்கு சொல்யூஷன் கண்டுபிடிக்கலாம் எக்ஸ் மைனஸ் ஒய் பிளஸ் ஒன் ஈக்குவல் டு ஜீரோ இப்போ எப்போ மாதிரி சால்வ் பண்ணலாம் இப்போ லிசன் மைனஸ் ஒய் மைனஸ் ஒய் இங்கே வச்சுட்டு ரிமைனிங் டேர்மை என்ன பண்ணியிருக்கோம் ஈக்குவல்ட்டுக்கு அந்த சைடு கொண்டு போயிருக்கோம் அப்போ பிளஸ் எக்ஸ் என்னவாகும் மைனஸ் எக்ஸ் பிளஸ் ஒன் என்னவாகும் மைனஸ் ஒன் ஓகேவா ஸோ மைனஸ் ஒய் ஈக்குவல் டு ரெண்டுலேயுமே மைனஸ் இருக்கு ஸோ மைனஸை காமனாக எடுத்துட்டோம்னா எக்ஸ் பிளஸ் ஒன் கிடைச்சிடும் ஸோ மைனஸ் மைனஸ் இருக்கிற இந்த ரெண்டு மைனஸ் என்னவாயிரும் கேன்சல் பண்ணிக்கலாம் ஸோ ஒய் ஈக்குவல் டு என்னது எக்ஸ் பிளஸ் ஒன்னு கிடைச்சிடும் இந்த சைடு மைனஸ் இருந்தால் நம்ம சால்வ் பண்ணுறப்போ கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அதனால இதில் மைனஸோ நம்பரோ எதுவுமே இல்லாத மாதிரி பார்த்துக்கணும் ஸோ ஒய் ஈக்குவல் டு எக்ஸ் பிளஸ் ஒன் ஸோ இதில் சப்ஸ்டியூட் பண்ணி சொல்யூஷன் கண்டுபிடிக்கலாம் So, y equal to x plus 1. Putting the value x equal to 0. x க்கு பதிலா என்ன substitute பண்றோம் 0 னு substitute பண்றோம் So, y equal to 0 plus 1. 0 plus 1 is என்னது 1 தான் So, first solution is என்னது 0, 1. First equation க்கு. Second solution பாருங்க, putting x equal to என்னது 1. x க்கு பதிலா என்ன value substitute பண்றோம் 1 னு. So, y equal to x க்கு பதிலா 1. So, 1 plus 1. 1 plus 1 is என்னது add பண்ணோம்னா 2. So, second solution is என்னது 1,2. Next, third solution பாருங்க, putting x equal to என்னது 2. 2 னு substitute பண்ணோம். So, y equal to 2 plus 1. Okay, வா, x க்கு பதிலா 2 னு substitute பண்ணிருக்கோம். So, 2 plus 1. 2 plus 1 is என்னது 3. Okay, வா, y equal to என்ன கிடைச்சிருக்கு 3. So, third solution is என்னது x க்கு பதிலா 2, y க்கு பதிலா 3. So, 2,3. இது first equation முடிச்சிச்சு. நெக்ஸ்ட் ஈக்குவேஷன் டூ எடுத்துக்கலாம் ஈக்குவேஷன் டூ எப்படி இருக்குன்னு பாருங்க த்ரீ எக்ஸ் பிளஸ் டூ ஒய் மைனஸ் டுவெல் ஈக்குவல் டு ஜீரோ ஓகேவா ஸோ டூ ஒய் இந்த சைடு வச்சுட்டு ரிமைனிங்கை அந்த சைடு கொண்டு போகலாம் ஸோ இஸ் ஈக்குவல் டு மைனஸ் டுவெல் என்னவாகும் பிளஸ் டுவெல் ஆகும் பிளஸ் த்ரீ எக்ஸ் மைனஸ் த்ரீ எக்ஸ் ஆகும் ஓகேவா கோயிங் டு ஏ ரைட் ஹேண்ட் சைடு என்னவாகும் மைனஸ் பிளஸ் ஆகும் பிளஸ் மைனஸ் ஆகும் ஸோ டூ ஒய் ஈக்குவல் டு டுவெல் மைனஸ் த்ரீ எக்ஸ் நெக்ஸ்ட் லிசன் 2y, 2 into y இருக்கு நான் y மட்டும்தான் இருக்கணும் ஸோ இந்த 2 என்ன பண்ணுறோம் ஈக்குவல் டு அந்த சைடு மல்டிப்ளைல இருக்கு கோயிங் டு த ரைட் ஹேண்ட் சைடு என்னவாகும் டிவைட் 2 ஆகும் ஸோ y ஈக்குவல் டு 12 மைனஸ் த்ரீ எக்ஸ் இஸ் டிவைட் 2 ஓகேவா ஸோ நெக்ஸ்ட் பாருங்க இப்போ இது இந்த ஈக்குவேஷன் என்ன பண்ணலாம் எக்ஸோட வேல்யூவை சப்ஸ்டியூட் பண்ணலாம் புட்டிங் எக்ஸ் ஈக்குவல் டு ஜீரோ லேட்டஸ்ட் டேக் நம்ம இப்போ எக்ஸுக்கு பதிலாக ஜீரோன்னு எடுத்துட்டு இதில் சப்ஸ்டியூட் பண்ணலாம் ஓகேவா So, y equal to 12 minus 3 into x. So, 3 into x is better than it to 0. So, 3 into 0 by 2. Okay, va?
So 12 minus 3 into 0 is 0. Da. So 12 minus 0 by 2. 12 minus 0 is 12. Da. So 12 by 2. So 12 by 2. 1 3 is 2. 6 2s are 12. So 6. So first point is 0, 6. அதுல டைரக்ட் இருந்ததுனால நம்ம அடுத்த எடுத்து எடுத்துரும். இப்ப நெக்ஸ்ட் இங்க பாருங்க, ரூட்டின் எக்ஸ் ஈக்குவல் டு ஒன். இப்ப எக்ஸுக்கு பதிலா ஒன் எடுத்து நம்ம சப்ஸ்டிட் பண்ணோம்னா என்ன வேல்யூ கிடைக்கும்னா ஒய் ஈக்குவல் டு 12 மைனஸ் 3 இன்ட்டு எக்ஸுக்கு பதிலா ஒன் இஸ் டிவைடட் பை 2. சோ 12 மைனஸ் 3 ஒன்ஸ் ஆர் என்னது 3. சோ 12 மைனஸ் 3 பை 2. சோ 12 மைனஸ் 3 என்ன வரும் சப்ராக்ட் பண்ணோம்னா 9 பை 2. சோ 9 பை 2 ஃபிராக்ஷன் ஃபார்ம்ல இருக்கு, நம்ம இந்த சொல்யூஷனை எடுத்துக்க வேண்டாம். ஓகேவா? நெக்ஸ்ட் y ஈக்குவல் டு என்னது 12 மைனஸ் 3x பை 2. புட்டிங் என்ன பண்ணிக்கோ, இப்போ x க்கு பதிலா 2 னு சப்ஸ்டிட் பண்ணுறோம். ஓகேவா? சோ y ஈக்குவல் டு 12 மைனஸ் 3 இன்டு x. சோ 3 இன்டு x க்கு பதிலா என்ன சப்ஸ்டிட் பண்ணுறோம், 2. சோ 3 இன்டு 2 பை என்னது 2 இஸ் ஈக்குவல் டு 12 மைனஸ் 3 2s ஆர் என்னது 6. சோ 6 பை 2. சோ 12 மைனஸ் 6 இஸ் என்னது 6. சோ 6 பை 2. ஓகேவா? 1 2 இஸ் டு 3 2s ஆர் 6. சோ 3. So the second solution is 2,3. Third solution, second solution நமக்கு வேண்டா போய் எடுத்துக்கலாம். அது போக இன்னொரு ஒரே ஒரு சொல்யூஷன் ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கலாம். புட்டிங் x equal to என்ன சப்ஸ்டிட் பண்ணா 4. ஓகேவா? சோ y equal to 12 minus 3 into x க்கு பதிலா என்ன சப்ஸ்டிட் பண்றோம், 4. சோ 12 minus 4 3 is என்னது 12. சோ 12 minus 12 is divided by என்னது 2. சோ 12 minus 12 என்னது 0. சோ 0 by 2. 0 by 2 also என்னது 0 தான். சோ x பாயிண்ட் என்னது 4. அப்ப சப்ஸ்டிட் பண்றப்போ y பாயிண்ட் என்ன கிடைச்சிருக்கு, 0. சோ 4,0 இதை எடுத்துட்டு இப்போ கிராஃப் டிரா பண்ணலாம். என்ன பண்ணலாம், டேபிளா எழுதிக்கலாம். சோ x y ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷனுக்கு இப்போ x 0 எடுத்தோம்னா y வேல்யூ என்ன கிடைச்சது 1. சோ 0,1. அண்ட் x க்கு பதிலா 1 எடுத்தோம்னா y க்கு பதிலா என்ன இருந்தது 2. அண்ட் x க்கு பதிலா 2 எடுத்தோம்னா y ஓட வேல்யூ என்னது 3. ஓகேவா? இது ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷனோட சொல்யூஷன் டேபிள். அடுத்து செகண்ட் ஈக்குவேஷனோட சொல்யூஷன் டேபிள் பாருங்க. xy x க்கு பதிலா 0 சப்ஸ்டிட் பண்ணா y இஸ் என்னது 6. சோ x க்கு பதிலா 2 சப்ஸ்டிட் பண்ணா y இஸ் என்னது 3. x க்கு பதிலா 4 சப்ஸ்டிட் பண்ணா y இஸ் என்னது 0. ஓகேவா? சோ பிளாட் தி பாயிண்ட்ஸ். தி பாயிண்ட்ஸ் எல்லாம் இப்ப இதுல நோட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க 0,1. x க்கு பதிலா என்னது 0. சோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க x க்கு பதிலா 0. அண்ட் y பாயிண்ட் தான் என்னது 1. சோ 1,0 சாரி 0,1. ஓகேவா? அப்போ y ஆக்சிஸ்ல பாயிண்ட் போடுவோம் சரியா? சோ 0, என்னது 1 ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அடுத்து செகண்ட் பாயிண்ட் பாருங்க, x பாயிண்ட் என்னது 1, y பாயிண்ட் இஸ் என்னது அதுக்கு நேரா 2 சரியா? அப்ப என்னது 1,2 செகண்ட் பாயிண்ட். தேர்ட் பாயிண்ட் பாருங்க 2,3, x பாயிண்ட் என்னது 2, அதுக்கு நேரா என்ன பண்ணணும் y பாயிண்ட், அதுக்கு நேரா உள்ளது என்னது 3. ஓகேவா? சோ 2, என்னது 3. இந்த லைனை ஜாயின் பண்ணிடலாம். ஓகேவா? இப்போ இங்க பாரு, இந்த பாயிண்ட் வரைக்கும் தான் என்னவாகும் ஜாயிண்ட் ஆகும். நீ கிராஃப் ஷீட்ல வரப்போ கரெக்டா வரும், அதுக்கு கீழே வரைக்கும் வர மாதிரி நம்ம என்ன பண்ணிக்கணும், ஜாயின் பண்ணிக்கணும் கண்டிப்பா. ஓகேவா? ஏன்னா இந்த ட்ரையாங்கிள் ஃபார்ம்ல எழுத சொல்லி அதை ஷேடட் ரீஜியன் பண்ண சொல்லியிருக்காங்க. நம்ம இப்ப இதுல இருந்து மட்டும் ஜாயின் பண்ணோம்னு வச்சுக்கோ, இது ட்ரையாங்கிள் ஃபார்மா வராது. சோ கீழே வரைக்கும் ஜாயின் பண்ணணும், கொண்டு வரணும். ஓகேவா? நீ இந்த கிராஃப் எல்லாமே கிராஃப் ஷீட்ல இதே மாதிரி பாயிண்ட் நோட் பண்ணி டிரா பண்ணா மட்டும்தான் ஈஸியா இருக்கும். ஓகேவா? நீ கண்டிப்பா எல்லாரும் கிராஃப் ஷீட்ல தான் டிரா பண்ணி ஜாயின் பண்ணணும். ஓகேவா? சோ அப்ப நம்ம என்ன பண்ணிப்போம், கீழே வரைக்கும் அந்த லைனை எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்கோம். நெக்ஸ்ட் பாருங்க, செகண்ட் ஈக்குவேஷனோட சொல்யூஷன் ஃபார்ம் பண்ணலாம், சொல்யூஷன் பிளாட் பண்ணலாம். செகண்ட் ஈக்குவேஷன் எக்ஸ் க்கு பதிலா 0, y இஸ் என்னது 6. ஓகேவா? சோ 0,6. சோ எக்ஸ் ஓட வேல்யூ இஸ் என்னது 0. 0 னால அப்ப எக்ஸ் பாயிண்ட் இங்க தான். அப்ப அது y ஆக்சிஸ்ல நோட் பண்ணா போது y இஸ் என்னது 6. ஓகேவா? சோ 0, என்னது 6. செகண்ட் பாயிண்ட் 2,3. ஓகேவா? எக்ஸ் ஆக்சிஸ் என்னது 2, y ஆக்சிஸ் 3. சோ எக்ஸ் ஆக்சிஸ்க்கு நேரா y ஆக்சிஸ்க்கு நேரா ரெண்டு மீட் பண்ற பாயிண்ட் தான் 2,3. நெக்ஸ்ட் தேர்ட் பாயிண்ட் 4,0. எக்ஸ் தான் என்னது 4. சோ எக்ஸ் ஆக்சிஸ் 4, பட் ஒய் ஆக்சிஸ் என்னது 0. 0 மீட் பண்ற பாயிண்ட் இதுதான். சோ 4,0 இஸ் என்னதான் பண்ணணும், எக்ஸ் ஆக்சிஸ்ல தான் பாயிண்ட் அவுட் பண்ணணும். சோ 4,0. ஓகேவா? சோ அந்த மூணு லைன் என்ன பண்ணிடுது, ஜாயின் பண்ணிட்டு கீழே வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணிடு. நம்ம இது வரைக்கும் என்ன படிச்சிருப்பேன்னா, கிராஃப் டிரா பண்ணி பாயிண்ட் பண்ணி ஜாயின் பண்ற மாதிரி படிச்சிருப்போம். இப்போ அதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா நம்ம என்ன கிராஃப் டிரா பண்ணாலும் அது கீழே வரைக்கும் என்ன பண்ணிடு, எக்ஸ்டெண்ட் பண்ணிடு.
இப்ப இதுல என்ன சொல்ல சொல்லி என்ன சொல்லிருக்காங்க ஷேடட் ரீஜியன் ஆஃப் எ ட்ரையாங்குலர் ஷேப் இன் எக்ஸ் ஆக்சிஸ் எக்ஸ் ஆக்சிஸ்ல உள்ள என்னது ட்ரையாங்குலர் ஆஃப் எ ஷேடட் ரீஜியன் தான் சொல்லிருக்காங்க சோ எக்ஸ் ஆக்சிஸ் அப்ப இதுதான் என்னது எக்ஸ் ஆக்சிஸ்ல உள்ள ட்ரையாங்குலர் ரீஜியன் சோ இத என்ன பண்ணனும் அப்படி ஷேட் பண்ணிக்கணும் ஓகேவா இத என்ன பண்ணிக்கணும் இப்படி ஷேட் பண்ணி கண்டிப்பா காமிக்கணும் ஓகேவா ஷேட் பண்ணாலும் சரி இதே மாதிரி இப்படி ஷேட் பண்ணாலும் சரி இல்ல இப்படி கோட் கூட போட்டாலும் சரி இதுதான் என்னது இதோட ஷேடட் ரீஜியன் அதே மாதிரி அந்த ஷேடட் ரீஜியனோட வெர்டிசஸ் என்னன்னு கேட்டிருக்காங்க அந்த ட்ரையாங்கிள் ஃபார்ம் பண்ற ஷேடட் ரீஜியனோட த்ரீ வெர்டிசஸ் ட்ரையாங்கிள்னாலே என்னது த்ரீ பாயிண்ட் இருக்கும் அந்த த்ரீ பாயிண்டோட ஒவ்வொரு த்ரீ வெர்டிசஸ் நல்லா பாருங்க இது வரைக்கும் உள்ள பாயிண்ட் கிடையாது இது வரைக்கும் கீழே ஜாயின் பண்ணிருக்கும் அப்ப இந்த பாயிண்ட் தான் ஒரு வெர்டிசஸ் இது ரெண்டாவது வெர்டிசஸ் பாயிண்ட் இது மூணாவது பாயிண்ட் ஒரு ட்ரையாங்கிள் இப்படிதானே இருக்கும் அப்ப இதுதான் என்னது ட்ரையாங்கிள் ஒரு ஃபர்ஸ்ட் வெர்டிசஸ் இது செகண்ட் வெர்டிசஸ் இது தேர்ட் வெர்டிசஸ் ஓகேவா சோ அப்ப வெர்டிசஸ் பாயிண்ட் எழுதும் போது நீ 0.1 எழுதக்கூடாது இது கீழே வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ண சொன்ன அப்ப இந்த பாயிண்ட் தான் வெர்டிசஸ் எழுதும் அப்ப ஃபர்ஸ்ட் இந்த பாயிண்டோட வெர்டிசஸ் என்னது -1 ஏன்னா ஒய் பாயிண்ட்ல தானே இங்க இருக்கு சாரி எக்ஸ் பாயிண்ட்ல இங்க இருக்கு அப்போ ஒய் ஆக்சிஸ் 0 வந்தா எக்ஸ் பாயிண்ட்ல இது பிளாட் ஆயிடும் சோ அப்ப இத இதோட வெர்டிசஸ் -1, 0 ஓகேவா செகண்ட் வெர்டிசஸ் இங்க என்ன இருக்கு 2, 3 அடுத்து இங்க என்ன இருக்கு 4, 0 புரிஞ்சுதா 0.1 எழுதுற திரும்ப திரும்ப சொல்றேன் இந்த பாயிண்டோட ஸ்டாப் பண்ணோம்னா இப்படிதான் நிக்கும் ஓகேவா இது எல்லாமே என்னவா இருக்காது ஜாயின்ட் ஆயிருக்காது சரியா இது மேல இருக்கு இந்த பாயிண்ட் அதனால கீழே வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணாதான் என்னவாகும் ஜாயின்ட் ஆகும் ஓகேவா சோ அதனால இந்த த்ரீ வெர்டிசஸ் என்ன எடுத்துக்கணும் -1, 0, 2, 3, 4, 0 கண்டிப்பா கிராஃப் ஷீட்ல டிரா பண்ணினா ஈஸியா புரியும் தெர்ஃபோர் தி வெர்டிசஸ் ஆஃப் தி ட்ரையாங்கிள் ஆர் -1, 0, 4, 0 and 2, 3 இதுதான் இதோட என்னது ஷேடட் ரீஜியனோட வெர்டிசஸ் ஷேடட் ரீஜியன் கேட்டா கண்டிப்பா நீ என்ன பண்ணணும் நம்ம ஷேட் பண்ணிதான் எழுதணும் ஓகேவா Thank you.